வணக்கம் பார்வையாளர்களே, நல்லா இருக்கீங்களா? இன்று நாம் பார்க்க போவது தென்னிந்திய சினிமாவில் 1990களில் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவரான சங்கவி அவர்களின் வாழ்க்கை பயணம். சங்கவி அவர்களின் இயற்பெயர் காவ்யா ரமேஷ். அவர் கர்நாடக மாநிலத்தின் அழகான நகரமான மைசூர் நகரில் பிறந்தார். அவரது தந்தை டாக்டர் டி.ஏ. ரமேஷ் மருத்துவக் கல்லூரியில் இஎன்டி பேராசிரியராக பணியாற்றினார். அவரது குடும்பம் கல்வி மற்றும் கலை மரபு கொண்ட குடும்பமாகும். சங்கவி சிறுவயதிலிருந்தே நடனம் மற்றும் விளையாட்டுகளில் ஆர்வம் கொண்டவர். குறிப்பாக பேட்மிண்டன் விளையாட்டில் அவருக்கு நல்ல திறமை இருந்தது. 1993ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் தனது அறிமுகத்தை செய்தார். அவரது முதல் திரைப்படம் அமராவதி. இந்த படத்தில் அவர் நடித்தது அந்த காலத்தில் புதுமுக நடிகராக இருந்த அஜித் குமார் அவர்களுடன். இந்த திரைப்படம் வெளியான பிறகு சங்கவிக்கு தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. 1990களில் சங்கவி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக உயர்ந்தார். அவர் நடித்த முக்கியமான திரைப்படங்களில் நாட்டாமை, ரசிகன், விஷ்ணு போர்க்காலம் மற்றும் நிலாவை வா போன்றவை குறிப்பிடத்தக்கவை. தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழிகளிலும் நடித்துள்ளார். மொத்தமாக தனது 15 வருட திரைப்பட பயணத்தில் 80க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். 2005ஆம் ஆண்டு ஒரு விபத்தில் சங்கவியின் மூக்கிற்கு காயம் ஏற்பட்டது. அப்போது அவரது தந்தை தானே சிகிச்சை செய்து அவரை குணப்படுத்தினார். அதன் பிறகு சில ஆண்டுகள் திரைப்படங்களிலிருந்து விலகியிருந்தார். பின்னர் 2016ஆம் ஆண்டு ஐடி துறையில் பணிபுரியும் வெங்கடேஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணம் பெங்களூரு நகரில் நடைபெற்றது. அவர்களுக்கு சான்வி என்ற அழகான மகள் உள்ளார். பல ஆண்டுகளுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு கொளஞ்சி என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் திரைத்துறைக்கு திரும்பினார். சினிமாவுடன் சேர்த்து சங்கவி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டுள்ளார். ஒரு காலத்தில் தமிழ் ரசிகர்களின் மனதை கவர்ந்த நடிகையாக இருந்த சங்கவி இன்றும் தனது இயல்பான நடிப்பால் ரசிகர்களின் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் நடிகை சங்கவி அவர்களின் அழகான திரைப்பட பயணம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்புடன் விஜய் ரீல்ஸ்.